இது நான் ரொட்டீனாக ஆஃபீஸ்க்கு போகிற ரூட்டுங்க. இதில் என்னென்னா இந்த ரோடு மட்டும் ஒரு கண்டினியூவாக ஒரு 3 கிலோமீட்டர் ஸ்ட்ரெச்சாக வரும். ட்ரைவ் பண்ண நல்லாயிருக்கும் ஈவினிங் டைமில். பட் வெயில் டைமில் செம்ம கடுப்பாக இருக்குங்க அது தார் ரோடுக்கு அந்த வெயிலுக்கும். ஆனால் இந்த ரோட்டில் ஒரு செம பியூட்டி என்னென்னா இந்த மரம் தான். பாருங்கள் எவ்வளோ அழகாக பறந்து விரிஞ்சு பாரபட்சம் பார்க்காம இருக்குது. ரொம்ப அழகாக இருக்கும். டெய்லி ரசிப்பேன். வெயில் அந்த பக்கமாக போனோன்னா ஒரு 5 நிமிஷம் நின்றுட்டு போவேன். மரம் உண்மையாலுமே பியூட்டிஃபுல்லான ஒரு விஷயங்க.